ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ வேலண்ட் EVM. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்தாந்துருக்கோம் அப்படின்னாக்கா சுராஜ் எடுத்தாந்துருக்கோம். இது மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2009 மாடல். கஸ்டமர் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2,70,000 சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலான் இருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேக் டயரு ஒரு 60+ இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30 இருக்குது. இன்ஜின்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதே நேரத்தில் இன்ஜின் பார்த்தீங்கன்னா கிர்லஸ்கர் இன்ஜினு. வண்டியை பற்றின மேலும் விவரங்களுக்கு கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் சொல்லியிருக்கிறாரு. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது, அதை சேல் பண்ணணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் வீடியோ கிரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தேங்க்யூ.